வணக்கம், நான் உங்க கிருஷ்ணகுமார் பேசுறேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு சளி தொல்லை வருது. சளி தொல்லை ஏன்னு பார்த்தோன்னா குளிர்ச்சி அல்லது மழை பெய்யறதுனால வருதுங்க. கிடையவே கிடையாது. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சூடு. முதல்ல வெயில் அலையுது, ஏசி ரூம்ல உட்கார்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெயில்ல அலைஞ்சிட்டு தண்ணியை கண்ட ஐஸ் வாட்டர் குடிக்கிறோம். இதனால பயங்கர சூடு தொல்லை வருது. இந்த மாதிரி சூடு தொல்லையை எளிமையான மருந்துனால குணப்படுத்த முடியுமான்னா கண்டிப்பா முடியும். பாத்தீங்கன்னா இதுதான் கண்டங்கத்திரி. பாருங்க, இந்த முள்ளோட இருக்கு பாத்தீங்களா, இதுதான் கண்டங்கத்திரி. இந்த பூ ரொம்ப முக்கியமானது. இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம மூளைக்கு ரொம்ப நல்லது, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு. இந்த பூ ரொம்ப ரேரு, கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த முள் பாருங்கள் எவ்வளோ முள் இருக்குன்னு பார்த்துட்டு இது பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த கண்டங்கத்திரி இது எல்லாருக்குமே தெரியும். துளசி பெருமாள் கோயில் கொண்டா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தூதுவாழை. இது தூதுவாழை இலை. இந்த தூதுவாழையும் இதே மாதிரி வயலட்டு பூ உண்டு. இந்த தூதுவாழை இலையை கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க சளி தொல்லை, ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்க. இந்த மூணையும் கொதிக்க வைக்கணும். அது கூட சுக்கு, உங்களுக்கு தெரியும், இஞ்சி காஞ்சா சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா மிளகு. இது எல்லாத்து கூடயும் டேஸ்ட்டுக்காண்டி கருப்பட்டி. இந்த கருப்பட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்க, உடங்குடி கருப்பட்டி காஞ்சி போய் இருக்கும். 1 வருஷம் 2 வருஷம்னாலும் போகாது. இன்னைக்கு ரேட்டு கூடனாலும் இது முக்கியமான விஷயம். இதில் நிறைய மினரல்ஸு, விட்டமின்ஸு இப்போ நல்லா இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் லேசாக இந்த மாதிரி ஒரு இலை, இந்த மாதிரி ஒரு இலை, இதே மாதிரி துளசி ஒரு இலை, இதே மாதிரி தூதுவாழை ஒரு இலை, அதுக்கப்புறம் ஒரு 4 மிளகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஒரு இதில் பாதி, இதில் கால்வாசி கருப்பட்டி போட்டு இதே மாதிரி இது பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா பாருங்கள் இதே மாதிரி கிடைக்கும். கொதிச்ச வச்சிங்கன்னா இதே மாதிரி கிடைக்கும். கருப்பட்டி காஃபி மாதிரி இருக்கும். அதை நல்லா வடிகட்டிட்டு அற்புதமாக குடிங்க. அவ்வளோதாங்க. டெய்லி 3 சிப்பு. ரொம்ப இனிப்பாக இருக்கும், காஃபி மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் இதனால கசப்புலாம் இருக்காது. 3 சிப்பு குடிச்சு பாருங்க, நெஞ்சு சளி அப்படி போயிரும் பார்த்துங்க. இந்த சளியினால நிலநீர் கட்டி வருது. நிலநீர் கட்டிக்கிறதுனால குழந்தைகள் பிறப்பு குறையுது. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், அதாவது இதயத்துலேருந்து அதாவது இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் தெரிஞ்சது சின்ன 3 மூலிகை தான். இதை எப்படி வாங்கலாம், எந்த கடையில் கிடைக்கும்? பட்டிக்காட்டில் 20 ரூபா கொடுத்தா போதும். இந்த மாதிரி செடி நிறைய பறிச்சு கொடுத்துருவாங்க. இதை வெயிலில் சின்ன சின்ன துண்டா வெட்டி காய போட்டு 1 வருஷம் இல்லை 5 வருஷம்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் பொடியாக விற்கிறாங்க, வாங்காதீங்க. ஏண்டா பொடியோட தன்மையில் பொடி ஆகணும்னே அந்த தன்மை இருக்காது. அதனால இந்த இலையில சின்ன சின்னதாக வெட்டி காய போட்டு ஒரு கவரில் கட்டி எங்கேயாவது வீட்டு மேலே கட்டி வச்சுக்கோங்க. உங்களை அதுக்காகும். நீங்கள் அதை பாதுகாத்து வச்சிங்கன்னா அது உங்களை காப்பாற்றும். இந்த மாதிரி சின்ன சின்ன மூலிகைகள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இந்தியாவில் மட்டும், ஏன் தமிழகத்தில் மட்டும் பல 1000 கோடிக்கணக்கான ரூபாயில சளிக்கு மட்டும் மருந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் சின்ன பிள்ளைக்கு சளி கொடுப்பான் பாருங்க மருந்து, 10 நாளாலும் போகாது. அது தும்மும் போது நம்மளுக்கு நெஞ்சு வலிக்கும். இந்த மாதிரி தொல்லையிலேருந்துலாம் தூங்குறதுக்கு இந்த சின்ன மூலிகை 10-20 ரூபாய்க்கு சின்ன சின்ன விவசாயிகிட்ட கொடுத்தா கொடுப்பாங்க. அதை வெட்டி போட்டு வச்சுங்க. ஒவ்வொரு துண்டு போட்டு குடிச்சு பாருங்க, வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி தமிழில் 1008 மூலிகைகள் இருக்குது. நம்மளும் அருந்துவோம். ஒரு அற்புதமான தமிழ் சமுதாயத்தை உருவோம். நம்ம பயன்படுத்தினா அந்த மருந்துகள் எல்லாம் ஓடும். நம்ம பணம் நம்மகிட்டே இருக்கும். இதில் பெரிய பொருளாதார உண்மையே இருக்குங்க. உங்கள் கிருஷ்ணகுமார்.